happy to see you. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார். සුද්ධාත්මයන් වහන්සේ අප මැදේ පැමිණ සිටිනවා. இவ்வளவு நேரமாக பாடல்களை பாடி ஆராதனை செய்தோம். මෙපමණ කාලයක් අපි ගීතිකා ගායනා කරමින් උන්වහන්සේට නමස්කාර කරා. அருமையான ஜெப வேளையிலே நீங்கள் பங்கு பெற்று நம்முடைய தேசத்திற்காக ஜெபித்தீர்கள். යහපත් යාඥා කාලයන් තුලදී අපගේ දේශය උදෙසා අපි යාඥා කළා. நல்ல சாட்சி கேட்டீர்கள். යහපත් සාක්ෂි ඇසුවා. இப்போ ஒரு விசேஷித்த செய்தி கர்த்தர் நம்மோடு பேசும்படி கடந்து வந்திருக்கிறார். ස්වාමින් වහන්සේ පැමිණ සිටිනවා විශේෂිත වූ පණිවිඩයක් අප මැදේ කතා කරන පිණිස. உங்கள் பொறுமைக்கு ரொம்ப நன்றி. ඔබගේ ඉවසීමට ගොඩක් ස්තුතියි. தலைமைத்துவம் சொன்ன நேரத்துல நாங்க முடிப்போம். காரியாலயம் சொன்ன நேரத்துல நாங்க முடிப்போம். නායකත්වය පවසන වෙලාවේදී අපි අවසන් කරන්නම්. உங்களை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. ඔබව වෙහෙසට පත් කරන්න කැමති නෑ. ஒரு பஜன பாட்டு ஒண்ணு பாடலாமா? අපි ගීතිකාවක් ගායනා කරමු. தபேலா ரெடி பண்ணீங்க. தபேலா வராதா? மிருதங்கம் சரி, ஏதோ ஒண்ணு ரெடி பண்ணுங்க. ஆதி தாளம் பாதி மேளம். பஜன் சங்கீதம், அதாவது பஜனை பாடல் என்றால் கிராமங்கள்ல ஒருத்தர் பாடுவாரு, அது எல்லாரும் பின்னாடி சேர்ந்து பாடுவாங்க. භජන සංගීතය ඇවිල්ලා ගම්වල එක්කෙනෙක් මූලිකත්වයෙන් කියනවා, ඊට පස්සේ ඒගොල්ලොත් එක්ක වෙලා අනිත් අය කියනවා. அந்த மாதிரி நான் பாடுறதை நீங்க பின்னாடி சத்தமா பாடுங்க. ඒ වගේම මම කියන එකෙන් ඕගොල්ලෝ පිටිපස්ස ඉඳලා අයියෙන් ගායනා කරන්න. ஒரு உற்சாகத்துக்காக. පොඩි උද්‍යෝගයකට. இப்போ முதல்ல நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. දැන් පොඩ්ඩක් නැගිටලා වාඩි වෙන්න බලමු. நல்லா ஃப்ரீயா ரிலாக்ஸ். පොඩ්ඩක් හොඳට රිලැක්ස් ஓகே වෙන්න. ஸ்டாண்ட். ඔක්කොම නැගිටින්න. மொழிபெயர்ப்பு தப்பாயிட்டாலும் அது பரவாயில்ல, நல்லதாயிடுச்சு. எல்லாம் எழுப்பி நிக்கலாமா? පරිවර්තනයේ වැරදි වුණොත් කමක් නැහැ. கையை காலை கொஞ்சம் ஊத்துருங்க. අතපය දික් කරින්න. ஜஸ்ட் ரிலாக்ஸ். හොඳට ඔබ රිලැක්ස් වෙන්න. ஸ்மைலிங் ஃபேஸ் இஸ் பியூட்டிஃபுல் ஃபேஸ். ඔබ hina වෙනකොට හරි ලස්සනයි ඔබගේ මූණ. அழகா இருக்கணுமா? எப்ப பாரு ஸ்மைலா இருங்க, அழகாயிடும். ඔබ ලස්සන වෙන්න ඕනේ නම් ඔබ හැම වෙලාවෙම hina වෙලා ඉන්න. ரெடி ஸ்டார்ட். வா, பிக்கப் பண்ணீங்க, நான் பாடுறேன். பிக்கப் பண்ண போட்டு விளாசுங்க. ஆதி காலத்து மியூசிக் ஹார்மோனியம் மாதிரி யூஸ் பண்ணுங்க. ரெடி. ஜெய ஜெய இயேசு, ஜெய இயேசு, ஜெய ஜெய கிறிஸ்து, ஜெய கிறிஸ்து, ஜெய ஜெய இயேசு, ஜெய இயேசு, ஜெய ஜெய கிறிஸ்து, ஜெய கிறிஸ்து. எல்லாம் ஓப்பன் யுவர் மவுத். ஜெய ஜெய ராஜா, ஜெய ராஜா, ஜெய ஜெய ராஜா, ஜெய ராஜா, ஜெய ஜெய ஸ்தோத்திரம், ஜெய ஸ்தோத்திரம். ஆமென். மரணத்தை வென்றவர் ஜெய இயேசு, சரணம் செய்வோம் நாம் ஜெய இயேசு. மரணத்தை வென்றவர் ஜெய இயேசு, மரணத்தை வென்றவர் ஜெய இயேசு, சரணம் செய்வோம் நாம் ஜெய இயேசு, சரணம் செய்வோம் நாம் ஜெய இயேசு. நம்மை மீட்டவர் ஜெய இயேசு, நம்மை மீட்டவர் ஜெய இயேசு. நமஸ்கரிப்போம் நாம் ஜெய இயேசு, நமஸ்கரிப்போமே ஜெய இயேசு. சீக்கிரம் வருகின்றார் ஜெய இயேசு, சீக்கிரம் வரணும் ஜெய இயேசு. சீயோனில் சேர்ப்பார் ஜெய இயேசு, சீயோனில் சேர்ப்பார் ஜெய இயேசு. ராஜாதி ராஜன ஜெய இயேசு, ராஜாதி ராஜன ஜெய இயேசு, ராஜாதி ராஜன ஜெய இயேசு, ராஜாதி ராஜன ஜெய இயேசு. ஆளுகை செய்வார் ஜெய இயேசு, ஆளுகை செய்வார் ஜெய இயேசு. அல்லேலூயா, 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 ஆமென், ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், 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 அல்லேலூயா, ஆமென், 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 அல்லேலூயா, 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 ஆமென், ஆமென்.
மரணத்தை ஜெயித்தார். அல்லேலூயா. යේසුස් වහන්සේ මරණය පරාජය කළා. நாமும் மரணத்தை ஜெயிப்போம். එසේනම් අපිත් මරණය පරාජය කරමු. அல்லேலூயா. හලෙලූයා. உங்கள் பொறுமைக்கு நன்றி. உட்காருவோம். ඔබගේ ඉවසීමට ස්තුතිය. ඔබ අසුන් ගන්න. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. දෙවිඳුන්ගේ නාමය මහිමයටපත් වේ. கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தை பயபக்தியை கேட்கலாமா? අපි උන්වහන්සේගේ වචනය බයෙන් යුක්ත වසමුද? லூக்கா எழுதின சுவிசேஷம். செயின்ட் லூக், காஸ்பல் அக்கார்டிங் டு செயின்ட் லூக், ලූක් තුමා ලිව්වා වූ සුභාරංචියේ 2ஆம் அதிகாரம். No, no, you not see what I am telling you. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 49வது வசனம். ලූක් සුභාරංචිය දෙවන පරිච්ඡේදයේ 49 වන පදය. படிப்பீர்களா எடுத்தவர்கள்? இந்த உங்களுடைய தமிழ் அல்லது இலங்கை மொழியில? අපගේ භාෂාවෙන් අපි කියවමුද? அதற்கு அவர், ஆ, நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறிவீர்களா என்றார். அல்லேலூயா சொல்லுங்க. හලෙලූයා කියමුද? முதல்ல இயேசு கிறிஸ்து பற்றி பார்க்கலாம். අපි ප්‍රථමයෙන් යේසුස් වහන්සේ දෙස බලමු. You no need to open your Bible. What I am telling you tell. That is translator. This is easy. What I am telling you tell. Don't open. I am open my Bible. You are translator. Okay. என் பிதாவுக்கு அடுத்தவைகளிலே நான் இருக்க வேண்டியது என்று நீங்கள் அறியீர்களா? මාගේ පියාණන් වහන්සේට පසුව නුඹ සිටින්න ඕනේ බව නුඹ දැනගන්නවාද? யோசேப்பு மரியாளும் இயேசுவை விட்டுட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. යෝසෙෆ් සහ මරියා යේසුස් වහන්සේව අත්හැරලා ගෙදරට ආවා. தேடுறாங்க இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்துல எல்லாம் போய் தேடுறாங்க. දැන් මොවුන් දෙදෙනා සොයනවා, හැම තැනම සොයනවා. தேவாலயத்தில் அவர்கள் போதகர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறதை பார்த்தார். දැන් බලන්න දේව මාලිගාවේ වැඩිහිටියන් සමග කතා කරන එක දැක්කා. அம்மா கேக்குறாங்க, மரியம்மா மகனே ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? உங்களை நானும் அப்பாவும் தேடிக் கொண்டிருந்தோமே என்றார். දැන් මරියතුමිය අසනවා, පුතේ ඔයා ඇයි මේ වගේ දෙයක් කරේ? අපි දෙන්න ඔයාව එව්ව නේද? ஏன் என்னை தேடினீர்கள்? ඇයි මාව සෙව්වේ? நான் தேவகுமாரன் அல்லவா? මම දෙවිඳුන්ගේ පුත්‍රයා නොවේද? 30 வயசுக்கு பிறகுதான் நான் ஊழியத்துக்கு வரப்போறேன். ஆனாலும் இப்போதிலிருந்தே நான் ஆயத்தம் அடைய வேண்டும் அல்லவா? මම වසර 30න් පස්සේ තමයි මම සේවයට එන්න ඕනේ. නුමුත් මම සූදානම් විය යුතුයි. நான் தான் மக்களை தேடி வந்தேன். මම තමා මනුෂ්‍යව සොයාගෙන ආවේ. நீங்கள் என்னை தேட வேண்டிய அவசியம் இல்லை. නුඹලා මා සෙවීමට අවශ්‍ය නැහැ. நான் பாதுகாப்பா இருப்பேன். මම ආරක්ෂිතව සිටිනවා. இருக்க வேண்டிய இடத்திலே இயேசு கிறிஸ்து அங்கே இருந்தார். සිටිය යුතු ස්ථානයේ යේසුස් වහන්සේ සිටියා. தேவ பிள்ளைகளே, இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறேன், நான் பரிசுத்தா பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகள் அவற்றுக்கு பிறகுதான் இருக்க வேண்டிய இடத்துல பிதாவின் சித்தத்திற்குள்ளே, கர்த்தருடைய வட்டத்திற்குள்ளே, பரிசுத்த வட்டத்திற்குள்ளே நாம் இருக்க வேண்டும். ශුද්ධාත්මය ලැබ, වතුර බෞතිස්මය ලැබ, ඉන් අනතුරුව තමා ශුද්ධාත්මයන් වහන්සේගේ ඒ සීමාව තුල රැඳිය යුත්තේ. அல்லேலூயா சொல்லுங்க. හලෙලූයා කියමුද? கர்த்தருடைய பிள்ளைகள் தான் අපි දෙවියන් වහන්සේගේ දරුවන් තමා. இருக்க வேண்டிய இடத்திலே இருக்க வேண்டும் அல்லவா? අපි සිටිය යුතු ස්ථානය තුල සිටිය යුතුයි. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறப்போ ஒரு என்னுடைய தமிழ் பாடநூல்ல ஒரு செயல் பார்த்தேன். 8 වසරේ ඉගෙන ගන්න විට එක ප්‍රවෘත්තියක් මම දැක්කා. எங்க தமிழ்நாட்டு கவிஞர் பாடிய ஒரு பாட்டு அது. ඒක දෙමළ කවියෙක් ලිව්වා වූ කවියක්. அதுல என்ன சொல்றாரு? இருக்கும் இடத்தை விட்டுட்டு ඒකේ කියනවා සිටිය යුතු ස්ථානයෙන් පිටත இல்லாத இடம் தேடி නැති ස්ථානයක් සොයමින් எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே. කොහේ කොහෙදෝ නුඹ සොයනවා. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. ඔව් කිසි දෙයක් දන්නේ නැති නිසා සිටිනවා. இருக்க வேண்டிய இடத்துல தேடாம இல்லாத இடத்துல தேடனா அது கிடைக்காது. තිබිය යුතු ස්ථානයේ සොයන්නේ නැතුව නොමැති ස්ථානයේ සොයනවා නම් ඒක ලැබෙන්නේ නැත. இந்த செய்திக்கு பிறகு உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். உங்கள் நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, சரீர சுகத்திற்காக. எங்க ஊழியம் வந்து நம்ம அருமை அண்ணன் மோகன் லாசரஸ் அந்த மாடல் தான். මගේ සේවයත් සහෝදර මෝහන් සී ලාසරස් තුමාගේ සේවය මෙන්ම තමයි දේශනාවෙන් අනතුරු ඔබගේ අවශ්‍යතාවයන් උදෙසා මා යාඥා කරන්නම්. அவர் பெரியவர், அந்த ஊழியம் ரொம்ப பெரியது. ඔව් ලොකු කෙනෙක්, ඔහුගේ සේවය විශාලයි. நாங்க சின்னவங்க, எங்க ஊழியம் சின்னது. අපි පොඩි අය, අපේ සේවය ඉතාමත් පොඩි. சுவிசேஷகர் தான். අපි නමුත් සුභාරංචි ප්‍රකාශකේ பாஸ்டர் பால் நாங்க, நான் பாஸ்டர் அல்ல, நாங்க சுவிசேஷ ஊழியம் தான் செய்யறோம். පාස්ටර් පෝල් කියලා මාව ඇමතුවා. නමුත් මම සුභාරංචි ප්‍රකාශකයෙක්. பிரதர்னே கூப்பிடலாம். මට ඔබ බ්‍රදර් කියලා අමතන්න පුළුවන්. இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு இறங்கி பூமிக்கு வந்தார். යේසුස් වහන්සේ ස්වර්ගයේ අතහැරලා මනුලොව සොයාගෙන ආවා.
பிதாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசு இந்த பூமிக்கு வந்தார். පියාණන් වහන්සේගේ වචනයට කීකරු වෙලා උන්වහන්සේ මනු ලෝකයට ආවා. அவர் நம்மை போல பாடுள்ள மனிதனா இந்த உலகத்திலே கன்னி மரியாளின் வயிற்றிலே பிறந்தாலும் උන්වහන්සේ අපා සමානව මරියතුමියගේ කුසෙන් ආවත් அவருடைய லிங்க் கனெக்ஷன் பிதா கிட்ட எப்ப இருந்தது? උන්වහන්සේගේ සම්බන්ධතාවය දෙවියන් වහන්සේ ආ සමග තිබුණා. நான் என் பிதாவுக்கு ஏற்றவைகளே செய்கிறபடியினால் என் பிதா என்னை தனியே இருக்க விடவில்லை. මා පියාණන් වහන්සේගේ කැමැත්ත නිතර කරන නිසා පියාණන් වහන්සේ මාව තනි කළේ නැත. இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டிய இடத்துல இந்த உலகத்துல வாழ்ந்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து 40வது நாள் விண்ணகம் சென்றார். උන්වහන්සේ පියාණන්ගේ කැමැත්ත ලෙස මේ පොළවේ සිට උන්වහන්සේ මිය ගොස් යලිත් උන්වහන්සේ උත්ථාන වී උන්වහන්සේ යලිත් එන්ට යනවා. பரிசுத்த வேதத்திலே பக்தர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து இருக்க வேண்டிய இடத்துல இருந்து வாழ்ந்து சாதனை படைத்திருக்கிறார்கள். ශුද්ධවන්තයන් සිටිය යුතු ස්ථානයේදී ඔවුන් උන්වහන්සේගේ ගමන අවසන් කර තිබෙනවා. இருக்க வேண்டிய இடத்திலே நாம் இருந்தால் சோதனைகள் எதுவுமே வராது என்று அர்த்தம் அல்ல. සිටිය යුතු ස්ථානයේ සිටිනවා නම් අපිට සෝදිසි එන්නේ නැහැ කියලා නෙමෙයි. குறுகிய நேரம், அதனால குயிக்கா நான் பேசிட்டு போறேன். මම කාලය කෙටි නිසා මම ඉක්මනින් කතා කරන්නම්. சிங்கிள் என்ட்ரி, நோ டபுள் என்ட்ரி. அப்போ கவனமா கேளுங்க, ஸ்பீடா ஃபாலோ பண்ணுங்க. මාව ඔබ අනුගමනය කරන්න මම ඉක්මනින් යන්නම්. யோசேப்பு செய்யாத குற்றத்துக்காக சிறைச்சாலையில போடப்பட்டார். යෝසෙප් නොකලපු වරද්දක් උදෙසා ඔහු සිරගත වුණා. அவர் சிறைச்சாலையில ஏன் எனக்கு இந்த நிலைமை என்று அழவே இல்லை. ඔහු සිර මැදිරියේ ඇයි මට මේ මුනේ කියලා ඔහු ඇඬුවේ නැහැ. நான் ஒரு தப்பு பண்ணல, අනේ මම කිසි වරදක් කළේ නැහැ. அநியாயமா என்ன ஜெயில போட்டாங்களே අපරාධේ මාව ගිල්ල ඇතුළට දැම්මා. என்று கதறி அழவில்லை. ඔහු ඇඬුවේ නැහැ. அதற்கு பதிலா ඊට පිළිතුරු වශයෙන් ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் எதுவுமே எனக்கு நடக்காது. දෙවිඳුන්ගේ සැලැස්ම නොමැතිව කිසිවක් සිදු වෙන්නේ නැහැ කියලා ඔහු හිතුවා. பாவத்திற்கு உட்பட்டு யோசேப்பு போயிருந்தால் அவர் ஜாலியா அந்த உலகத்துல அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். ඔහු පාපයට අනුගත වෙලා ගියා නම් ඒ නිවස තුළ ඔහු ප්‍රීතියෙන් ජීවත් වෙන්න තිබුණා. ஆனா பரலோகம் போயிருக்க முடியாது. නමුත් ස්වර්ගයට යන්න බැරි වෙයි. ஆண்டவரை தரிசித்திருக்க முடியாது. දෙවිඳුන්ව දර්ශනය කරන්න බැරුව ඇති. நரக வாழ்க்கை, රාජ සැප, நீண்ட பர்னிங் ஹெல், இந்த நரகத்துல கோடா கோடி ஆண்டுகள் அதுல வேகணும் நெருப்புல. பர்னிங் ஹெல் ගින්නේ රස්නෙන් දැවෙන්න තිබුණා. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாவம் நம்மையும் தேவனையும் கட்டாயம் பிரிக்கும். අපි ඔක්කොමලා දන්නවා පාපය දෙවියන් වහන්සේ නිසා මාව වෙන් කරනු ලබනවා. பரிசுத்த வேதம் மட்டுமல்ல, பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை இது. ශුද්ධ බයිබලේ විතරක් නෙමෙයි සෑම ආගමිකම මේ දේ කතා කරනවා. யோசேப்பு துக்கத்தோட அந்த சிறைச்சாலையில இருந்தாலும் ஒரு பக்கம் துக்கம் இருக்கும் அல்லவா? යෝසෙප් ඒ සිර මැදිරියේ දුකෙන් ඇත්තටම දුකක් තියෙන්න පුළුවන් නේද? அந்த ஜெயில அப்படி திரும்பி பாக்குறாரு. ඒ සිර මැදිරිය ඌ එමීට ඇරිලා බලනවා. அந்த சிறைச்சாலைக்குள்ளவே ඒ සිර මැදිරිය තුලම ஆண்டவர் கூட இருக்கிறார். ස්වාමින් වහන්සේ ඌ සමග සිටියා. இப்பதான் கை தட்டி கத்திர சோத்திரமன். දැන් ඔබ අත්පොල් සන්නාද දෙලා මයිමේට පත් කරන්න. ஆண்டவரே, ස්වාමිනී நான் பூமியில வாழறேன், செய்யாத தப்புக்கு என்ன ஜெயில போட்டாங்க. මම මේ පොළවේ ජීවත් වුණා, නොකල වරදකට මාව සිරගත කළා. நீங்க எப்படி பரலோகத்தை விட்டீங்க, ஏகட்ட வந்துட்டீங்க? ඔබ කොහොමද ස්වර්ගය අතහැරලා මා ළඟට ආවේ? நீ செய்யாத தப்புக்காக தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? නුඹ නොකල වැරදකට නුඹ දඬුවම් ලබනවා නේද? நீ இருக்கிற இடம்தாயா எனக்கு சந்தோஷம். නුඹ සිටිය යුතු ස්ථානය තමයි මට ප්‍රීතිය. நான் கூட இருக்கிறேன், பயப்படாதே. මම නුඹ සමග සිටින්නම්, නුඹ බය වෙන්න එපා. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். ධර්මිෂ්ඨකම උදෙසා පීඩා විඳින්නෝ ආශිර්වාද ලද්දෝය. தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. ස්වාමීන් වහන්සේගේ රාජ්‍යය එබඳුන්ගේය. எத்தனை பேர் இங்க வந்திருக்கிறவங்களுக்கு எத்தனை செய்யாத தப்புக்காக குற்றவாளியை போல நீங்கள் சுமத்தப்பட்டிருக்கலாம். ඔබ මෙතනින් කී දෙනෙක් ඔබ නොකල වරදකට ඔබ වරද පටවන ඔබගේ සිත් ඇවිලෙන් සිටිනවද? இனி அதை குறித்து வருத்தப்படவே கூடாது. නමුත් ඔබ කිසි දිනක ඒ ගැන ඔබ දුක් වන්නට එපා. யோசேப்பு அதுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருப்பார்? යෝසෙප් ඉන් පස්සේ කුමක්ද කරේ? என் கூட நீங்க இருக்கிறப்போ நீங்க எங்க இருந்தாலும் நானும் உங்களோட கூட இருக்க தயார். මාත් සමග ඔබ ඉන්නවනම් මම දැන් ඕන තැනක ඉන්නට කැමතියි. பிரைஸ் தி லார்ட், ஹalleluya. හලෙලූයා. சோதனைகளை சகிக்கிறவன் பாக்கியவான். පීඩාව ඉවසන අය ආශිර්වාද ලද්දන්. இயேசு கிறிஸ்து கிட்ட வந்துட்டா ஒரு பிரச்சனையோ, ஒரு போராட்டமோ, ஒரு அவமானமோ, ஒரு துன்பமோ வராது. அப்படி பைபிள்ல எங்கேயுமே கிடையாது.
යේසුස් වහන්සේ ළඟට ආවම කිසිම පීඩාවක්, කිසිම වේදනාවක්, කිසිම පරීක්ෂාවක් එන්නේ නැහැ කියලා සුද්ධ බයිබලයේ කොතනකවත් ලියලා නැහැ.